வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் இளங்கவே. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது எலக்ட்ரிக் ஸ்டவ் வந்து எப்படி ரிப்பேர் பண்ணுறது. என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த ஆன் பண்ணுற இடத்துல தான் ப்ராப்ளமே. ஆன் பண்ணால் ஆன் ஆக மாட்டேங்குது. ஒன்று உள்ளே இருக்க சுவிட்ச் ப்ராப்ளமாக இருக்கும், இல்லைன்னா மற்ற ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு இடம் உங்களுக்கு ஒரு இடம் செக் பண்ணணும்னா செக் பண்ணிடுங்க. நான் இதை ப்ரெஸ் பண்ணி பார்த்தேன், ஆனால் வந்து ஒர்க்கே ஆகலை. இந்த பட்டன் போயிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம கலத்திட்டு இந்த என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கலத்துனா எதுவுமே ப்ரெஸ் ஆக மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆகிட்டே இருக்குது. என்ன ப்ராப்ளம் தெரில. நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பேக் சைடு திருப்பியாச்சு. பேக் சைடில் இருக்கக்கூடிய ஸ்க்ரூ எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணதுக்கடுத்து உங்களுக்கு இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸ்க்ரூவெலாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணும்போது பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா மேலே உள்ள பார்ட்டு தனியாக வரும், கீழே உள்ள பார்ட் தனியாக வரும். அது பார்த்திங்கன்னா கனெக்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த கனெக்டரை வந்து ரிமூவ் பண்ண வேண்டியது இருக்கும். கரெக்டாக பையை மூவ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒரு கனெக்டர் மாட்டிருக்காங்க. இந்த கனெக்டரை வந்து எடுத்து விட்டுறலாம். இந்த கனெக்டர் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அப்படியே தூக்குனீங்கன்னா மேலே உள்ள பார்த்து தனியாக வந்துடும், கீழே உள்ள பார்த்து தனியாக வந்துடும். இந்த கனெக்டரை கரெக்டாக மறக்காமல் எடுத்து பாருங்கள். நீங்கள் வாங்கி இழுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிஞ்சு வாய்ப்பு உண்டு, டேமேஜ் ஆகிரும். மறுபடியும் எந்த வேறு எதில் கனெக்ட் பண்ண தெரியாமல் கன்ஃபியூஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட்டாக இருக்குது. இதை க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிட்டு எதாக இருந்தாலும் சரி நீங்கள் அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பார்ட் கீழே உள்ள பார்ட் எடுத்து நம்ம ஓரத்தில் வச்சிடலாம். மேலே இருக்கக்கூடிய அதாவது பட்டன் இருக்கக்கூடிய சைடு, இந்த சைடை வந்து எடுத்து இதில் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்க்ரூலாம் நம்ம எடுத்துருவோம். இந்த ஸ்க்ரூ இது இந்த ஸ்க்ரூலாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு இந்த பார்ட்டை அப்படி மேலே எடுத்துருவோம். இந்த மதர் போர்டை எடுத்துகிட்டு அந்த சுவிட்சில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஸ்க்ரூவெலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இல்லை மேலே இருக்கக்கூடிய ஸ்க்ரூவெலாம் நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ அந்த போர்டை அப்படி நம்ம திருப்பி எடுத்துடலாம். இதுதான் உள்ளே இருந்த போர்டு. பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. இது கொஞ்சம் நம்ம க்ளீன் பண்ணிட்டு நம்ம இதை அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணலாம். ஏன் இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே மேலேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து இதில் பட்டதுனால பார்த்திங்கன்னா நிறைய டேமேஜ் ஆகிடுது. அதே மாதிரி துரு பிடிச்சிருது. பட்டன்லாம் பார்த்திங்கன்னா துரு பிடிச்சி சின்ன சின்ன பூச்செல்லாம் வந்து ஓட்டிகிட்டு கிடக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிட்டு நம்ம இது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தொடச்சாச்சு. கொஞ்சம் லைட்டாக தொடச்சிருக்கிறேன், நல்லா துடைக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு டைம் அதனால் அடுத்த ஸ்டெப்பு போயிடலாம். அடுத்து என்ன பண்ணலான்ட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த இதில் ஒரு 1K ரெஜிஸ்டர் வந்து எழுதிட்டு போய்ட்டு என்னமோ காணாமல் போயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல 1K ரெஜிஸ்டர் வைக்கிறோம். அதே மாதிரி இது ஆன் ஆஃப் சுவிட்சு. இந்த ஆன் ஆஃப் சுவிட்சும் கொஞ்சம் மக்கர் பண்ணுது. இதையும் எடுத்துகிட்டு புதுசாக ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சு இது பண்ணிடுவோம். மற்றபடி ரெசிஸ்டர் எங்கேயும் போயிருந்துச்சுன்னா நீங்களே பாருங்கள். எங்கேயும் உடஞ்சி எங்கேயும் கிடக்குதான்னு பார்த்துட்டு, ஒரு வேளை துரு பிடிச்சதுனால ஒர்க் ஆகாமல் இருக்கும் ஒரு சிலது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. துரு பிடிச்ச மாதிரி எதுவும் ஒர்க் ஆகாமல் போச்சுன்னா அதை எடுத்துகிட்டு அதிலே போட்டிருப்பாங்க எத்தனை ரெஜிஸ்டரோட வேல்யூ போட்டிருப்பாங்க. அந்த வேல்யூ தக்கன நீங்கள் ரெஜிஸ்டரை வந்து இதில் வந்து சால்டர் பண்ணிடுங்க. இதில் 1K மட்டும் போடணும். 1K ரெஜிஸ்டர். அடுத்து ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் சைடு இருக்குது. சால்டர் பண்ணி தூரம் எடுத்துகிட்டு புதுசாக ஒரு சுவிட்ச் போட்டுடலாம். சுவிட்சு நம்ம எலக்ட்ரிக்கல் கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சுவிட்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ
இப்போ 1K ரெஜிஸ்டரை போட்டுருவோம். போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதேமாதிரி இந்த சுவிட்சையும் மாற்றிடுறேன். சால்டர் பண்ணி வைக்கணும். இது உங்களுக்கு வீடியோவில் போடணும்னு அவசியம் இல்லை. 1K ரெஜிஸ்டர் மட்டும் எடுத்து நீங்கள் ரிப்ளேஸ் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு இங்கே சால்டர் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1K ரெஜிஸ்டர் ஒன்று மாற்றிருக்கிறேன். இது ஒரு புது ரெஜிஸ்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு புது பட்டன் போட்டாச்சு. சால்டர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது ரன் ஆகுதா ஆன் ஆகுதா இல்லையான்னு பார்ப்போம். இது இந்த பின்னை வந்து ப்ளக் பண்ணிடுவோம். கரெக்டாக எந்த சைடுன்னு பார்த்து கரெக்டாக ப்ளக் பண்ணிடுங்க. ப்ளக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பவர் சப்ளை கொடுத்து பார்ப்போம் எப்படி ரன் ஆகுதுன்னு பார்க்கலாம். பவர் சப்ளை கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம் நமக்கு ரன் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது வந்து இப்போ தெரிஞ்சிடும். பவர் சப்ளை நமக்கு கரெக்டாக கிடைக்குதா அப்படிங்கிறது தெரிஞ்சு போகும். இந்த பட்டன் ஆன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓட ஆரம்பிச்சிருச்சு. எம்டின்னு வந்து நம்ம காட்டிக்கிட்டு இருக்கு. நமக்கு எம்டின்னு காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் இது மேலே வந்து ஏதாவது பாத்திரம் இல்லைன்னா எதுவும் நம்ம மேலே வச்சா தான் ஆன் ஆகும். அதனால் இப்போ எம்டின்னு நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் போனது பார்த்தீங்கன்னா ஒரு 1K ரெஜிஸ்டரும் ஒரு பட்டனும் தான் போயிருந்துச்சு. இப்போ நம்மளே பார்த்தாச்சு வீட்டிலே. இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் ஸ்டவ் எதுவும் வந்து ரிப்பேர் ஆகிருந்துச்சுன்னா மைனர் ப்ராப்ளங்களை நம்மளே வீட்டில் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப படிச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம சிம்பிளாக நம்மளே கற்றுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் இளங்கவியன். இந்த வீடியோ மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். இதனால் மற்றவங்க பிரயோஜனப்படுவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கடையில் கொண்டு போய் கொடுப்பீங்க, ஆனால் சின்ன சின்ன ப்ராப்ளம் தான். இதனால் அவங்க அதிகமாக காசு வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்க வாங்குறதுனால அவங்க மேலே குற்றம் இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டிலே எப்படி நீங்களே சரி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நீங்களே கற்றுக்கோங்க. சொல்யூஷன் எல்லாமே நமக்கு வந்து நெட்லேயே நமக்கு சொல்லித்தராங்க. அப்படிங்கும்போது நம்மளே லேர்ன் பண்ண மாதிரி ஆச்சு. அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ண மாதிரி ஆயிரும். அதனால் நீங்களே ரிப்பேர் பண்ண கற்றுக்கோங்க. லேர்ன் டு ஒர்க் அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். நோட்டிஃபிகேஷனாக வர்றதுக்கு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாழ்க பாரதம், வளர்க தமிழ், வாழ்க வளமுடன்.